Hi guys, welcome to Achieve Pet Slow. In நம்ம வீடியோல பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம வளர்க்குற புறா வந்து பூனைகள்ட்ட இருந்து எப்படி பாதுகாக்கிறது அத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். புறா வளர்க்கக்கூடிய எல்லா நண்பர்களுமே வந்து கண்டிப்பா இந்த விஷயத்தை வந்து நீங்க சந்திச்சிருப்பீங்க. அதாவது உங்க புறா வந்து ஏதாவது பூனைக்கோ அப்படி குரங்குக்கோ எதுக்காக இந்த உங்க புறா வந்து பறி கொடுத்துருப்பீங்க. அதை வந்து அந்த மாதிரி பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம பீஜன் கேஜுக்கு வந்து ட்ராப் டோர் எப்படி மேக் பண்ணது பற்றி தான் பார்க்க போகிறோம். இது மேக் பண்ணதுனால பார்த்தீங்கன்னா புறா மட்டும் தான் அந்த கேஜுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். வேறு எதுவுமே வந்து அந்த கேஜுக்குள்ளே போக முடியாது. அப்படி போனால் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த டோர் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே லாக் ஆகிரும். அது எப்படி பண்ணது அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பீஜன் ரிலேட்டடான வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். இன்னுமே வந்து நிறைய வீடியோஸ் பீஜன்ஸை பற்றி வரும். அதை பற்றி நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஏன்னா நம்மளுடைய பீஜன் கேஜி இதெல்லாம் வந்து நான் அந்த ஆன்டிகேட் ட்ராப் டோர் வந்து பண்ணியிருக்கேன். அது நான் எப்படி பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக காமிக்கிறேன். அதேமாதிரி நீங்கள் உங்கள் கேஜில் செட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து கேட்டு வேறு பீஜனோட ப்ரெடேட்டர்ஸ் எதுவுமே உங்கள் கேஜுக்குள்ளே வராது. பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஃபுல்லாக டோரு, ஒரு சைடு ஃபுல்லாக வந்து நம்ம நெட் யூஸ் பண்ணியிருக்கோம். அதில் ஒரு சைடு வந்து பெரிய டோர் போட்டிருக்கோம். அந்த ஒரு சைடில் தான் வந்து நான் அந்த ட்ராப் டோர் போட்டிருக்கேன். அது எப்படி போட்டிருக்கேன்னு காட்டுதேன். ஃபஸ்ட்டு வந்து பீஜன் போகிற அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சைஸுக்கு வந்து நான் கட் பண்ணி எடுத்துருக்கேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த சைஸ்லேருந்து கொஞ்சம் நீளமாக ஒரு கட்டை எடுத்துக்கோங்க. அந்த கட்டையை வச்சு இதில் அடிச்சுக்கேன். நான் எப்படி அடிச்சுக்கேன் வீடியோவில் காமிக்கேன். இந்த சைடு வந்து நம்ம இது கொடுத்துருக்கோம் கீழ்னு சொல்லுவாங்க. அந்த இது வந்து இந்த உள்ள கட்டைக்கும் உள்ள கட்டைக்கும் சேர்த்து கொடுத்துருக்கோம். நமக்கு அப்படி கொடுத்தோம்னா இப்படி கரெக்டாக பீஜன் போயிட்டு வரது மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த கீழ் கொடுக்கும்போது ஃபஸ்ட்டு இதை வெளி சைடு கொடுத்துட்டு இன்னொரு சைடு கொடுக்கும்போது உள் சைடு கொடுங்க. வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக தெரியும். அவ்வளோதான் கைஸ். இப்படி நம்ம போட்டுட்டோம்னாலே இந்தமாரி பீஜன் போய்ட்டு வரது மாரி கரெக்டாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பீஜன் வெயிட்டுக்கு ஈக்குவலாக இங்கே ஒரு கட்டை கொடுத்துக்கோங்க. நான் 2 கட்டை கொடுத்துருக்கேன். இது போக இந்த கட்டையை ஒன்று கொடுத்துருக்கேன். இது கொடுத்தீங்கன்னா நீங்கள் பீஜன் விடும்போது இந்த கட்டை வந்து அப்படி கரெக்டாக தூக்காமல் போயிடும். வேறு ஏதாவது வெயிட்டான பொருள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த கட்டை வந்து தூக்கி கேட் வந்து லாக் ஆகிரும். என்கிட்ட ஒரு சின்ன செங்கல் துண்டு இருக்குது. இந்த செங்கல் துண்டை நான் வச்சு காட்டுதேன். இது பீஜன் வெயிட்டோட கொஞ்சம் தான் வெயிட்டு கூட இருக்கும். அது வச்சுக்க பாருங்கள் எப்படி ஆகுதுன்னு நீங்களே பாருங்கள். பார்த்தீங்கன்னா செங்கல் வந்து அப்படியே கீழே உண்டு. பூனை வெயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த செங்கலோட வந்து அதிகமாக தான் இருக்கும். அதனால் கண்டிப்பாக அந்த கேஜுக்கு போக முடியாது. என் பீஜன்ஸ்லாம் உள்ளே போய் நான் உங்களுக்கு காட்டுதேன். கைஸ் நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துருப்பீங்க அந்த பீஜன் வந்து எப்படி உள்ளே போச்சுன்ட்டு. பீஜன் போகும்போது வந்து கேட் வந்து கண்டிப்பாக தூக்கவே செய்யாது. நம்ம வந்து பீஜன் வெயிட்டுக்கு ஈக்குவலாக அந்த சைடு கட்டை கொடுத்தோம்னா கண்டிப்பாக தூக்கவே செய்யாது. நான் எவ்வளோ கட்டை கொடுத்துருக்கேன் நீங்களே பாருங்கள். இந்தமாரி நீங்கள் பண்ணி வச்சிட்டிங்கனாலே போதும். உங்கள் பீஜன் கேஜுக்குள்ளே வந்து எதுவுமே வந்து போகவே முடியாது பீஜனை தவிர. நான் வந்து காலையிலையும் ஈவினிங்கும் வந்து திறக்கும்போது இந்த கேஜை மட்டும் திறப்பேன். இது வழியாடி பீஜன்ஸ் வந்துட்டு போய்கிட்டு ஃபுட் எடுத்துகிட்டு அதுக்கு திரும்ப கேஜுக்குள்ளே போனால் போயிடும். அப்படி இல்லாட்டி ரவுண்ட்ஸ் எங்கேயா போய்ட்டு திரும்ப கேஜுக்குள்ளே வந்து அடைஞ்சிக்கணும். நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மேலே வந்து இது கொடுத்துருக்கோம். டாப்பால் எப்படி வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தேன் இந்த கட்டையிலையும் இந்த இலையும் ஒரு கொண்டியை மாட்டி டாப்பாக கொடுத்துருக்கோம். வச்சு பண்ணியிருக்கோம். அதை அடைச்சி காட்டுதேன். அவ்வளோதான். இப்படி தான் இருக்கும் நம்ம கேஜ் வந்து க்ளோஸ் பண்ணோம்னா. காலையில் நீங்கள் இந்தமாதிரி பண்ணிட்டீங்கன்னா காலையில் வந்து இது மட்டும் திறந்து விட்டால் மட்டும் போதும். இதோடைய பீஜன்ஸ் வந்து போய்க்கிடும். வேறு எதுவுமே கை வச்சாலும் காலை வச்சாலும் அப்படி வந்து இப்படி ஃபுல்லாக அடைச்சிக்கிடும். ஃபுல்லாக ஒரு போட்டு போட்டிடும். இந்த வீடியோ அவ்வளோதான் கைஸ். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இதேமாதிரி புறா சம்மந்தமான வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.